हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। और चिन्ह हरे मंगलाचरण मणिला। हरे कृष्णा, हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकया तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोवेशिरं भूतले स्वयं रूपकथामायं तदा शिवपतिगं हे कृष्णा करुण सिंधे दीनबन्धे जगत्पदे गोपेशा कांता राधा कांता नमस्तुते अब्धकांचन गौरंगी राधे वृंदानेश्वरी सुदेवी प्रियमानी हरिप्रिये वांच कल्पतराय कृपसिन्धुये वस पतिनानां भावनेये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 5 ரொம்ப சிறப்பான அத்தியாயம் இது. இது பக்தி கலந்த அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். அதை கர்ம யோகம் சொல்லலாம். அதாவது 1வது அத்தியாயத்துல இருந்து 6வது அத்தியாயம் கர்ம யோகம் தான் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கிறது பக்தி கலந்தது, பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்படணும். இப்ப 3வது அத்தியாயத்தை நம்ம என்ன சொல்லி கொடுத்தாரு பாருங்க, ரொம்ப அழகாக நம்ம எப்படி செயல்படணும் கர்ம யோகத்துல பத்தி சொல்லி கொடுத்தார். நிஷ்காம கர்ம யோகத்திலையும் சகாம கர்ம யோகத்திலையும் நமக்கு சொல்லி கொடுத்தார். அதே எப்படி அந்த ஞானம் வேணும் இல்லையா? செயல் மட்டும் இருந்தா செயல்படுறதுக்கு உள்ள ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தை 4வது அத்தியாயத்துல கொடுத்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பக்தி கலந்த ஞானத்தை கொடுக்குறார். நம்ம செயல், பக்தி, ஞானம் இது 3மே கலந்து கொடுக்குறார். ஹரே கிருஷ்ணா. சரி, வீடியோ ஒன்றும் சரி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்க ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம மனைவி சார்பாக சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே. இது பகவானுடைய விக்கிரகம். இது நம்மளுடைய மேங்களூர் இஸ்கான்ல உள்ள விக்கிரகம் இது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நமக்கு அர்ஜுன ஃபர்ஸ்ட் கேள்வியை கேட்கிறார் இந்த அத்தியாயத்துல. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப தொடர்ச்சியா அர்ஜுன் தான் நிறைய கேள்வி கேட்டு இருக்கார். அந்த மனையில இருந்து நாம எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தா ஒரு குழப்பம் அடைஞ்சிருக்காரு அர்ஜுனன். என்ன மாதிரி குழப்பம்ன்றது பாப்போமா? முதல் ஸ்லோகத்திலே பார்த்துருவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச சந்நியாசம் கர்மாணாம் கிருஷ்ண புனர்யோகம் பிரசம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ருஷி சுநிஷ்சிதம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இங்க அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாருங்க. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவாயா. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கர்மயோகத்துல 4வது அத்தியாயத்துல 1வது ஞானத்திலையும் கொடுத்திருக்காரு, 3வது கர்மயோகத்திலையும் அழகா சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த இடத்துலயும் திருப்பியும் ஒரு டவுட் வந்துருச்சு. செயலை துறக்கவும் பின்னர் பக்தியோடு செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். செயலை துறக்கணும், அப்ப என்ன செயலை நான் துறக்கணும், என்ன செயலை நான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பக்தியோடு செயலாற்றுவோன்ற, அப்ப பக்தியோடு செயலாற்றினா எப்படி நான் செயல்பட முடியும்? இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம நமக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைய நாமோ அது ஒரு நல்ல ஒரு வேத பாடசாலைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள ஒரு கான்வென்ட்ல சேர்க்கணும், அவங்கள படிக்க வைக்க செய்யணும். அதுக்கு நமக்கு பொருளாதாரம் வேணும். அப்ப நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏதோ ஒரு செயல் செஞ்சுதான் ஆகணும். பணம் ஈட்டுறதுக்கு ஒரு வேலை பார்க்கணும், ஒரு நிர்வாகம் பண்ணணும், ஏதோ ஒண்ணு செய்யும். அப்பதான் நமக்கு அந்த இது. ஆனா அது பௌதீகம் சொல்லுது ஆன்மீகம். அப்ப எப்படி நான் செயலை துறக்க முடியும்? அப்படி எப்படி நான் வாழ முடியும்? எப்படி என் குடும்பத்தை நான் சமுதாயத்துல மேன்மை அடைய முடியும்? அப்ப நம்ம செயல் துறக்கணும்னு சொல்றது எப்படி அர்த்தம் இல்லைங்களா? இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம பகவான் என்ன சொல்றாருன்னா, பற்றற்ற தன்மையா நீ செயல்படுன்றார். உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு பொருளாதாரத்துக்கு தேவையானது மட்டும் நீ எடுத்துக்கோடுன்றார். சமுதாயத்திலிருந்து, இந்த பிரகிருதி, இந்த இயற்கையில இருந்து எடுத்துக்கோ, உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோ. ஆனா அதுக்கு அளவுக்கு மீறி எடுத்தீங்கன்னா நீ பந்தப்படுற அப்படின்ற. இன்னொரு விளக்கமா சொல்ல போன வச்சுக்கலாம்,
இப்ப நம்ம வீட்டுல ஒரு 4 பேர் இருக்கும், புருஷன் பொண்டாட்டி 2 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த தாய் அந்த வீட்டு தாய் என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் ஒரு 5 இட்லி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 5 இட்லி, ஒரு 5 தோசை, ஏதோ ஒன்று செய்யறாங்க. செஞ்சு இப்போ அந்த டைனிங் டேபிள் வச்சாச்சு. வச்சுட்டு அந்த அம்மா பரிமாறுறாங்க, உங்க 3 பேருக்கும் பரிமாறுறாங்க, கணவருக்கும் 2 குழந்தைகளையும் பரிமாறுறாங்க. எல்லாருக்கும் ஒரு 5 இட்லி வச்சு பரிமாறுறாங்க. அதுல யாரோ ஒருத்தர் 2 பேர், யாரோ ஒருத்தர் 2 பேரும் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டாங்கன்னா அப்ப எல்லாருக்கும் 5 இட்லி செஞ்சதுல வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு என்ன ஆச்சு பாருங்க. இவங்க எல்லாம் 2 இட்லி சாப்பிட்டா தாய்க்கு ஒரே இட்லி தான் ஆயிடும். சரிங்களா? அந்த மாதாச்சிக்கு ஒரே இட்லி தான் ஆயிடும். இப்ப இந்த 4 இட்லி, இவங்க 2 இட்லி, அவங்க 2 இட்லி சாப்பிட்டாங்க. அப்ப 4 இட்லி போச்சு. அப்போ அங்க பேலன்ஸ் ஒண்ணுதான் இருக்கும், இல்லைங்களா? சோ இது வந்து ஒரு உதாரணம் தான் சொல்றோம். இது போலதான் இந்த இயற்கையில இருந்து எல்லாமே நமக்கு வேணும், நமக்கு வேணும், நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்ம நிறைய வீடு வாங்கணும், நிறைய கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இப்பயே நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அப்ப இல்லாதவனுக்கு என்ன ஆகுது பாருங்க. மத்தவங்களுக்கு இல்லாத போயிடுது இல்ல. இயற்கையில நம்ம அவ்வளவுதான் எடுத்துக்கணும், எவ்வளவு தேவையோ அது மட்டும் தான் நம்ம சம்பாதிக்கணும். அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த செயலை தான் துறக்க சொல்றாரு. நீ சம்பாரி, உனக்கு வீட்டுக்கு தேவையானது எடுத்துக்கோ, இயற்கையிலிருந்து வாங்கிக்கோ, எல்லாம் செஞ்சுக்கோ, நான் கொடுக்குறேன், உனக்கு எல்லாமே கொடுக்குறேன். ஆனா உனக்கு லிமிடேஷன் இருக்காரு. அதான் அந்த செயலை தான் துறக்க சொல்றாரு. அதுக்காக நீ டெய்லி வேலை, நீ அன்றாட செய்யறத வந்து துறக்க கூடாது. அது அன்றாட செஞ்சுட்டே இருக்கணும். யாகம், தானம் இது 3மே செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இதுதான் துறக்க சொல்றாரு. அப்போ செயலை பரிந்துரைத்தல என்ன மாதிரி செயலை பரிந்துரைக்கணும் பாருங்க. ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லி, அவரோட நாமத்தை சொல்லி ஆன்மீகத்தை நம்ம தொடரணும். அப்ப அந்த செயலை பண்ண பண்ண நம்ம ஆட்டோமேட்டிக்கா அங்க இருந்து நம்ம வெளியே வந்துடும், இல்லைங்களா? இப்ப அர்ஜுன கேட்ட கேள்விக்கு நம்ம இங்க விளக்கமா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம இன்னொரு விளக்கமா பார்க்கணும்னு வச்சுக்கலாம். இந்த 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 கொஸ்டின் இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல அவரு பந்தப்பட்டிருக்க, எந்தெந்த பார்த்தா அந்த ஞானம் இல்லாம இருக்கிறார், அந்த தவறுதலான புரிதல் என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத பார்ப்போமா? ஒரு சின்ன விளக்கம். வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவையே சிறந்தது. தேவையில்லாத சஞ்சலமான விஷயங்களை இருந்து நாமும் அதை விட்டுட்டு பக்தியோட செயலாற்றணும் அப்படின்னு பகவான் ஒரு இடத்துல பரிந்துரைக்கிறார் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலேயே. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, வறண்ட யுகம்னு சொல்லும்போது தேவையில்லாத விஷயங்களை அது விட்டுடுன்ற. ஏன் தேவை, எது தேவையில்லைன்றது ஒரு குழப்பம் வந்துச்சு அர்ஜுனனுக்கு. அந்த தவறான புரிதல் இருக்கார். சரி, இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது அத்தியாயத்துல பதத்துல வந்து பாத்தீங்கன்னா 11-30 பதத்துல பகவான் கிருஷ்ணர் விரிவாக ஆத்ம ஞானத்தை பத்தி கொடுக்கிறார். அந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆன்மனா என்ன, அதோட செயல்பாடு என்ன அப்படின்னு அந்த ஞானத்தை பகவான் நமக்கு 2வது அத்தியாயத்துல 11வது அத்தியாயத்திலிருந்து 30வது பதம் வரைக்கும் நம்ம கொடுத்திருந்தார், இல்லைங்களா? ஆத்ம தத்துவத்தை கொடுத்தார். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் இருக்கு, புரிதல் இல்லாம இருக்கு. அதே அத்தியாயத்துல 31-37 பாத்தீங்கன்னா பரிந்துரைக்க கடமைகளை விளக்கப்பட்டுள்ளது. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை அதாவது நமக்கு என்ன கடமை, நம்ம என்ன வர்ணங்கள் இருக்கும், அந்த வர்ணத்துக்கு தேவையான கடமைகள் என்ன, அது கட்டுப்பாடு என்ன, அது நம்ம பரிந்துரைக்கிறார். அது எப்படி செய்யணும்ன்றதை சொல்லி கொடுக்கிறார். அந்த இடத்துலயும் அர்ஜுனனுக்கு ஒரு புரிதல், தவறான புரிதல் இருக்கு, புரிஞ்சு முடியல அவரால். அதே அத்தியாயத்துல 2வது அத்தியாயத்துல 42-45 பாத்தீங்கன்னா பழைய செயல்பாடு காரணமாக ஆத்மாவின் சிக்கல்கள். அப்படி அது இது இந்த இடத்துல வந்து ஏன் சொன்னா குடும்ப பாரம்பரியத்தை பத்தி அர்ஜுனன் முதல் அத்தியாயத்துல கொஞ்சம் கவலைப்பட்டார். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு படை வீரர் இருக்கார். இந்த படை வீரர் போர்ல போகும்போது இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தை அவருடைய சம்பிரதாயங்கள், அந்த குடும்ப சம்பிரதாயங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாரம்பரியமான சம்பிரதாயம் இருக்கும், அதை யாரு சொல்லிக் கொடுப்பா குழந்தைகளுக்கு? அதை சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? அதனால்தான் அர்ஜுனன் என்ன பண்றான், அந்த குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே அப்படின்றான். அந்த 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 வீட்டுல உள்ள அவருடைய மனைவி இவர் இறந்துட்டான்னா மனைவி யாரை காப்பாத்துறது, குடும்பத்தை யாரை காப்பாத்துறது? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 2 நாட்டுக்கு சண்டை நடக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நாடு ஜெயிக்கும், ஒரு நாடு தோத்துரும். அப்போ ஜெயிச்சவன் என்ன பண்ணுவான், இவன் நேரா ஊருக்குள்ள வருவான். ஊருல வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்தவனே எங்க போவான், அயோக்கியன் தான் நேரம் பண்ணுவான், நேரா குடும்பத்தான் ஒரு வீட்டுக்குள்ள போவான். வீட்டுக்குள்ள போயிட்டு நகைகள்லாம் அடிப்பானுங்க, நகையெல்லாம் கொள்ளடிப்பாங்க, எல்லாம் புடுங்குவாங்க, அங்க இருக்கிற மாதாஜிகளை மனபங்கப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் அதன் மூலியமா ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை மூலம் ஒரு தவறான ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு குடும்ப பாரம்பரியம் செதஞ்சிருமேன்றான் அர்ஜுனன், கவலைப்படுறான். அதே மாதிரி இதுல என்ன சொல்ற வரேன்னா, இந்த பழைய முறைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சேஞ்ச் பண்ணணும்ன்றாரு. அது எப்படி சொல்ல வர்றாரு, இதேதான் பீஷ்மர் என்ன பண்றாரு, அவர் வந்து அவருக்குன்னு ஒரு காலகட்டத்துல உருவாக்கிறார். அவங்க தந்தையார்கிட்ட
சாந்தனு மகாராஜா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் பிரம்மச்சாரி விருது இருக்க போறேன் அப்படின்றாரு. யாரு சத்தியவதி கிட்டயும் சாந்தனு மகாராஜா கிட்டயும். அவரு ஒரு ரவுண்டு வட்டத்தை போட்டுக்கிட்டாரு. அந்த வட்டத்துக்குள்ள வாழணும்னு நினைக்கிறாரு. அது வாழறது தப்பு இல்ல. அது வாழ தப்பு இல்ல. அதுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. அதுக்கு மேல என்ன இருக்குன்னு வெளியே வரணும். வெளியே வர பார்க்கணும். அப்ப அது பழைய அது பழைய செயல். எப்படின்னா புதுமை வர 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 அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய நாகரிகம் வர வர மாற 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 நாமளும் அது மாறிக்கணும். ஆனா மாறும்போது வேற சட்டங்களையும் ஃபாலோ பண்ணணும். அதான் பகவான் சொல்றாரு. இந்த இடத்துலதான் அர்ஜுனுக்கு ஒரு டிஃபரன்ஸ் வருது. அதான் பழைய செயல்பாடு காரணமாக ஆத்மாவின் சிக்கல்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கு. இதுவும் இந்த அத்தியாயத்துல பகவான் விளக்கப்படுறார். 46:53 பாருங்க, பக்தி சேவையால் பௌதிக பந்தத்தை அதாவது பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. பக்தி சேவையில பௌதிக பந்தத்தை எப்படி விளக்குறாங்க? இப்ப நம்மளுடைய பக்தி, நாம எல்லாம் கோவிலுக்கு போறோம், நிறைய விஷயங்கள் பாக்குறோம். இது மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம், வேதங்களை படிக்கிறோம், இதெல்லாம் படிக்கிறோம். கரெக்ட் தான். அப்ப நம்ம படிக்கிறது எதுக்காக படிக்கிறோம்? பகவானுக்கு நாம அவருடைய மையப்படுத்தி செயல்படுறதுக்காக நம்ம படிக்கிறோம். பக்தி சேவையில வரும். ஆனா பக்தி நம்ம படிக்கிறது, நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யுது, இதெல்லாம் பகவானை ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பௌதிகம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். பௌதிகம்னா என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு பணம் அதிகமா சம்பாதிக்க ஆசைப்படுறது, நம்ம வீட்டுல சுகமா படுத்துனுங்கிறது, சுகமா ஏசி வேணும், அது வேணும், நம்ம சுகத்துக்கு, நம்ம உடல் சுகத்துக்காக நம்ம ஆசைப்படுறோம் பாத்தீங்களா? அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் நமக்கு. இதுதான் அர்ஜுன கொஞ்சம் குழப்பம் அடைகிறார். பக்தி சேவையால் பௌதிக பந்தத்தில் பிரிக்கப்படுவது விளக்குகிறது. இதுல 2வது அத்தியாயத்துல 46:53 பதத்துல இது சாங்கிய தத்துவம் மூலியமா கொடுக்குது. இந்த இடத்துல அவருக்கு ஒரு சின்ன விளக்கம் இருக்கு, தேவைப்படுது அவருக்கு. இதே 3வது கர்மயோகத்துல பாருங்க, உரை 17-18 பாருங்க. ஞானத்தின் தளத்துல ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பது விளக்கினார் பகவான். அது உண்மைதானே? ஹரிபக்தியோடு இருக்கிறவன் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவனுக்கு அந்த கடமையை தேவையில்லைன்ற. இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் படிக்கலாம் பாருங்க. பிருந்தாவனத்துல பகவானுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், நற்செயல்னு சொல்லு. நற்செயல் அவர் பாத்தீங்கன்னா அவர் பேர் அயன் சொல்லலாம். அவரு சதா நேரமே பகவான் கூடவே இருப்பார். பகவான் கூடவே லீலை பண்ணிட்டு இருப்பார். அவர் கூடவே இருப்பார். அவரு ஒரு வீட்டுல ஒரு எரும மாடு வளர்க்கிறார். அந்த எரும மாடு பாத்தீங்கன்னா அது ஒரு கன்று போட்டுக்குது, குட்டி போட்டுருக்கு. என்ன பண்ணுவாரு, ஒரு கன்று குட்டியை ஒரு இடத்த கட்டி வச்சிருவாரு, பசுமாடு ஒரு அந்த எரும மாடு ஒரு இடத்த கட்டி வச்சிருவாரு. கட்டி வச்சுட்டு இவர் பாட்டு பகவான் கிட்ட தொண்டு பண்ண போயிடுவார், லீலை பண்ண போயிடுவார். அவர் கூட போய் போயிடுவார், அவருக்கு சேவை பண்றது பகவானுக்கு. அப்போ இந்த தாய் எருமை என்ன பண்ணிக்குதுன்னா, குட்டிக்கு பால் கொடுக்கணும். அவுத்துட்டானா பால் குடிக்கும். கட்டி போட்டு பிற்பாடு போயிடுறாரு. அப்போ அந்த எரும மாடு என்ன நினைக்குதுன்னா, அதுவே தன்னுடைய மடியிலிருந்து பாலை அதுவே கறக்குது. அதுவே ஆட்டோமேட்டிக்கா வருது. அந்த பால் கரெக்டா எங்க வருது? அந்த குட்டி கிட்ட கரெக்டா வருது. உடனே அந்த குட்டி என்ன பண்ணுது? காலாண்ட வந்த உடனே அது நக்கி நக்கி அது இதை ஊர் மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. பெரும்பாலும் நம்ம வீட்டுல எல்லாம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு பால் வீட்டுல பொங்குச்சுனாவே ப்ராப்ளம் சொல்லுவாங்க. பால் சிந்தக்கூடாது, இதெல்லாம் தோஷம்னு சொல்லுவாங்க, செல்வம் வராது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பண்றானே இவன், ஆனா இவனுக்கு எப்படி செல்வம் வந்துகிட்டே இருக்கு, சுகமா இருக்கானே, எந்த ஒரு பிரச்சனை ஹாப்பினஸா இருக்கான், பணம் வந்துருக்குது, அழகா சுகமா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள ஒரு ஆச்சாரி இருக்கார், அந்த ஆச்சாரிட்டு போய் சொல்றாங்க. அப்ப அந்த ஆச்சாரி என்ன சொல்ல விளக்கம் கொடுக்குறாரு, ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அவன் பகவானுக்கு தொண்டு செய்யறான். பகவானுக்கு தெரியும். அதே தாய்க்கு, அந்த எரும தாய்க்குள்ளேயும் பகவான் இருக்கார், அந்த கன்றுக்குட்டிக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அவனுக்கு என்ன தேவைன்றதும் பகவானுக்கு தெரியும், அவர் பண்ணிப்பார். உன்னுடைய கடமையை மாற்ற செய்கின்ற, உன் கடமையை செய்கின்ற. இந்த இடத்துலதான் அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன குழப்பம். பக்தியில செயல்படும் போது பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம மறந்துடுவோம், பௌதிகமான விஷயங்கள் மறந்துடுவோம். நமக்கு பணம் அதிகமா தேவைப்படும் சில நேரத்துல, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம ஒதுங்குறோம் பாத்தீங்களா? அதுக்கும் பகவான் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு காரியத்தை கொடுப்பாரு. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க மாத்திரம்தான் இதை உணர முடியும். பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா உணர. இதுதான் இந்த இடத்துல தான் ஒரு கொஞ்சம் சர்க்கிளா இருக்கு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு.
அத்தியாயம் 4 உரையில் 33 அனைத்து வகையான தியாக வேலைகளையும் ஞானத்தின் காலத்தில் உச்சமடைகிறது. தியாகம் பண்றோம். எப்படி தியாகம் பண்றோம் பாருங்க. நம்ம செயலை தியாகம் பண்றோம். நம்முடைய செயல் எல்லா செயலுமே என்ன சாப்பிடுறோமோ, என்ன மாதிரி உருவாக்குறோமோ, என்ன படைக்கிறோமோ, எதெல்லாம் தானம் கொடுக்கிறோமோ, இது எல்லாமே நம்ம தியாகம் பண்றோம். தியாகம் அந்த பலனை எதிர்பார்க்கல. நம்ம அந்த பலனை எதிர்பார்க்கத்தான் தியாகம் சொல்றது. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஞானம் நமக்கு உச்சமடைகிறது. இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு குழப்பம். 4வது அத்தியாயத்துல கடைசி அத்தியாயத்துல நேற்று படிச்ச அத்தியாயத்துல வசனத்தில் பகவான் கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனன் எழுந்து ஓடு சொன்னார். இதனால் அர்ஜுனன் குழப்பம் அடைகிறான். கைவிட அல்லது வேலை செய், சண்டை செய்யணும், இல்லைன்னா நீ கைவிடு. ரெண்டுத்துல ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு. ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றா நீ செய்யணும். ஆனா உன்னுடைய கடமைக்கு நீ கண்டிப்பா போர் பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்துலயும் அர்ஜுனன் குழப்பம் இருக்கு இல்லைங்களா? அதோட சொல்யூஷன் இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் நமக்கு கொடுக்குறார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதை படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभुजी। श्री भगवान उवाच सनन्यास कर्म योगेश्च निःश्रेये स करावुभौ तयोस्तु कर्म सनन्यासात् कर्म योग विशिष्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு செயலை எப்படி என்ன பண்ணணும்னு கேட்டாங்களா, அதுக்கு பகவான் கொடுக்குற விளக்கம் பாருங்க. ஸ்ரீ பகவான் அதாவது பாத்தீங்கன்னா புருஷோத்தரமான முழுமுன் கடவுள் பரிந்துரைத்தார். செயலை துறத்தல் பக்தியோடு செயல்படுறது இரண்டுமே முக்தி ஏற்றதாகும். இரண்டு செயலுமே முக்தி கொடுக்கறதுதான். ஆனால் இவ இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததுன்னு சொல்றாரு. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம சன்னியாசில என்ன பண்றாங்க பாருங்க. குடும்பத்தை விட்டுருவாங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பி சகோதரர்கள் எல்லாத்தையும் விட்டுருவாங்க, சமுதாயத்தை விட்டுருவாங்க. விட்டுட்டு எங்க போவாங்க? நேரா போய் காட்டுல போய் உட்காந்துருப்பாங்க. இல்லைன்னா ஒரு கோவில போய் உட்காந்துன்னு பகவானுக்கு தொண்டு செய்ய போயிடுவாங்க. இல்லைன்னா ஏதாவது நதிக்கரையில போய் உட்காந்துருப்பாங்க. இது துறவு தான், இதுவும் துறவு தான். இதுவும் முக்தி கிடைக்கும், இதுவும் முக்தி கிடைக்கும். ஆனா அதை விட அற்புதமான முக்தி என்ன தெரியுங்களா? நாம குடும்பத்தோட இருக்கணும், சமுதாயத்தோட இருக்கணும், நம்ம குடும்பத்தை பேணி காக்கணும். ஏன்னா அடுத்த சமுதாயத்தை நாம தான் உருவாக்குறோம். அந்த சமுதாயத்தை நல்வழியில கொண்டு போகணும். இப்ப சன்னியாசியா போயிட்டோன்னா அவன் என்ன பண்ணுவான்? உட்காந்துட்டு போய் ஹரிபக்தியோட அவன் முத்திக்காதான் டங்க டங்க டங்குன்னு அடிச்சு கிடப்பான். பகவானை போய் சொல்லிட்டே இருப்பான். அவ்வளவுதான் அவனுடைய வேலை. அவன் முத்திக்காக இருப்பான். இதுவும் ஒரு சுயநலம் தான், இதுவும் ஒரு மோக பக்தி தான். ஆனா மக்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு அவன் நல்வழியில கொண்டு போயிட்டு அவன் பற்றட்டு இருக்கான் பாத்தீங்களா? நமக்கு என்ன தேவையோ, நம்ம சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் இருந்து கொடுத்துக்கிட்டு ஹரிபக்தியோட இருந்து நாமத்தை சொல்லிட்டு இருக்கான் பாருங்களா? இதுதாங்க உண்மையான யோகி. இவன் தான் உண்மையான கர்ம யோகி. அவனும் யோகி தான். ஆனா அதை விட கர்ம யோகி யார் தெரியுமா? இவன் தான். குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையா செயல்படுறான் பாருங்க, அவன் தான் உண்மையான கர்ம யோகி. அதுதான் சொல்றார் பகவான். இவன் இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டு செயல்படுவது சிறந்ததுன்றார். பகவானுக்கு பக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தாவே போதும், அந்த செயலை பண்ணாவே போதுங்க. ஆட்டோமேட்டிக்கா நாம என்ன தேவைன்றது நாமளே நிர்ணயிக்கிறோம். நம்ம ஆத்மா நிர்ணயிக்கும். நம்ம மனதோ, நம்ம உள்ள இருக்க மனசு, நம்ம உடலு, நம்ம புத்தி நிர்ணயிக்காது, ஆத்மா நிர்ணயிக்கும். ஏன்னா அது பகவானுடைய அம்சம். அது இந்த உடலும் பகவானோட தான், இந்த உடலும் பகவானோட தான். அது என்ன செய்யும்னா அந்த உடல் பௌதிக சுகத்தை அனுபவிக்க பார்க்கும். ஆனா ஆத்மா அப்படி கிடையாது, பகவானுக்கு தொண்டு செய்ய போகும் நினைக்கும். சில பேர் சொல்லுவாங்க மனசாட்சியோட நடக்கிற. மனசாட்சி ஒரு குரங்கு. அது நீங்க படிச்சுட்டு இருக்கோம், இப்ப பகவத்கீதை கேட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம மனசு என்ன நம்ம நினைக்கிறோமா? காலையில என்ன டிஃபன் சாப்பிடலாம், மத்தியானம் என்ன சாப்பிடலாம், மதியானம் எங்க போகணும், எங்க வரணும், நாளைக்கு என்ன பண்ணணும், அங்க அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் மனசு. ஏன்னா மனசு ஒரு குரங்கு தானே. அது சில பேர் பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்களேன், இந்த உடலால செய்யற செயல்னால சந்தோஷம் கிடைக்கும். இந்த உடலால செய்யற செயல்னால, உடலை வச்சு செய்யற செயல்னால சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அடுத்த நேரம் துக்கத்தை கொடுக்கும். சந்தோஷம் அடுத்த நேரம் துக்கம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மனசு இருக்கு பாத்தீங்கன்னா, உள்ள இருக்கிற மனசு, அந்த மனசு மூலியமா நம்ம நினைக்கும் போது சாந்தி கிடைக்கும். ஆனா அதே நம்ம அடுத்த செகண்ட் அதுவும் துன்பத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். உடலையும் மனதையும் சரி ரெண்டுமே நம்மளை பந்தப்படுத்தும். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அதன் மூலியமா நம்ம செயல்படும் போது சச்சித்தானந்தமா செயல்படுவோம். அதுல துன்பமும் இருக்காது, இன்பமும் இருக்காது, ஒரே நிலையா போகும். இன்பம் வந்தாலும் கவலைப்பட மாட்டான், அதாவது துன்பம் வந்தாலும் கவலைப்பட மாட்டான். ஏன்னா அது தன்னை உணர்ந்துட்டான் அவன். அது ஆத்மா தன்னை உணர வைக்கும். ஆனா உடல் நம்மளை பந்தப்படுத்தும், பௌதிக செயலை ஈடுபடுத்தும். அதுதான் பகவான் சொல்றாரு, அந்த செயலை துறக்குன்ற. பக்தி தொண்டு செயல்படும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா திறந்துரும். அது ஆட்டோமேட்டிக் நம்ம திறந்துருவோம்.
அதுதான் பகவான் ரொம்ப அழகா தெளிவா கொடுக்குறாரு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு சின்ன கதை பாருங்களேன். இது நிற்கம்மா ஒரு ஒரு பெரிய ஒரு மன்னர், இவர் ஒரு சக்கரவர்த்தி. இவர் என்ன பண்றாரு, நிறைய செல்வங்கள் இருக்கு, நல்ல அரசாட்சி கொடுக்கிறார், நல்ல பக்திமானாவும் இருக்கிறார். ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஆணவம் இருக்கு, நான் என்ற ஒரு அகந்தை இருக்கு. தானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க, வேதம் சொல்லியிருக்கு. அதனால தானம் கொடுக்கிறார். என்ன மாதிரி தானம் கொடுக்குறாரு பாருங்க. ஒரு அந்தனர் வரார், அவருக்கு ஒரு பசுமாடு கொடுக்குறார், ஒரு 1000 பசுமாடு கொடுக்குறார். ஏன்னா அந்த காலத்துல அப்படிதான், பசுமாடு யாரு நிறைய வச்சிருக்காங்களோ அவங்கதான் பெரிய மன்னர்கள். அப்ப பசுமாடு ஒரு 1000 பசுமாடு கையில கொடுத்து கொஞ்சம் செல்வத்தை கொடுத்து அவரை வழி அமுச்சு விட்டார் ஒரு அந்தனர். கொஞ்ச நாள் பிறகு இன்னொரு அந்தனர் வரார், அதே மாதிரி இன்னொரு அந்தனருக்கு அதே மாதிரி 1000 பசுமாடு கொடுக்குறார், அதே மாதிரி ஒரு பொற்காசு எல்லாம் கொடுக்குறார். கொடுத்துட்டு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா முதல் அந்தனர் வந்து திரும்பி வரார், வந்து சொல்றார், ஐயா ராஜா, நீங்க எனக்கு 6 முன்னாடி ஒரு 1000 பசுமாடு கொடுத்தீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பசுமாடு உங்களுக்கு குடிலுக்கு தெரியாம வந்துடுச்சு, உங்க குடியில வந்துடுச்சு. அதை நீங்களும் தெரியாம அந்த அந்தனர் கொடுத்துட்டீங்க, அது என்னுடைய பசுமாடு, எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தனர் இருக்கும் போதே சபையில கேட்கிறார் அந்த முதல் அந்தனர். அப்போ உடனே ராஜா என்ன பண்ணா, சரி ஓகே அது பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ அந்த 2ஆம் அந்தனர் சொல்றாரு, மகாராஜா ஐயா இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு, அதனால இந்த பசுமாடு அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவருடைய பசுமாடு கொடுத்துருங்க, உனக்கு வேற பசுமாடு உங்களுக்கு தரேன் அப்படின்றாரு. உடனே 2ஆவது அந்தனர் சொல்றாரு, அது எப்படி, சாஸ்திர பிரகாரம் வேதங்கள் பிரகாரம் நான் ஒரு தானத்தை நான் வாங்கிட்டேன்னா அந்த தானத்தை திருப்பி தரக்கூடாது, அது உத்தமம் கிடையாது, அது அதர்மம், ஆனா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஐயா தவறு நடந்துச்சு, உங்களுக்கு அதை விட நான் இன்னொரு 10 பசுமாடு எக்ஸ்ட்ராவே தரேன் உனக்குன்றாரு. அது முடியாதுன்றாரு. அப்ப தானம் கொடுத்தவர் மேற்கொண்டு தானம் வாங்கிட்டு போனாரு பாத்தீங்களா, அவரும் என்ன சொல்ல, ஏன் பசுமாடு தான் வேணும்னு அவரும் நிக்கிறாரு. இப்ப இந்த 3 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை ஆயிடுது. 2 பேரும் சேர்த்து ஒரு சாபம் கொடுத்தாங்க. சாபம் கொடுத்தாச்சு. இது நம்ம டைம் இல்ல, அதனால பெருசா படிக்கலாம், ஆனா நேரம் இல்லை நமக்கு. ஆனா அந்த சாபத்துல என்ன பண்றாரு, ஒரு பல்லியா போயிடுறாரு. அப்போ துவாரகால பிருந்தாவனத்துல அவர் ஒரு ஒரு இதுக்குள்ளார ஒரு ஒரு கணத்துக்குள்ளார ஒரு கிடக்கிறார், ரொம்ப நாளாவே கிடக்கிறார். சத்தியுகத்துல நடந்த விஷயம் துவாரகத்துல வந்து அவர் என்ன பண்றாரு, அங்க வந்து பல்லியாவே இருக்கிறார். அப்ப பகவான் அவதாரம் கொடுத்த பிறகு பகவான் தன்னுடைய கையால பட்ட பிறகுதான் அவர் முக்தியே கிடைக்குது. அப்ப அது வரைக்கும் ஏன் பகவானுக்கு கையால முக்தி கிடைக்குதுன்னா, அவரு ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறார். அந்த நல்ல காரியத்துக்கு யாரெல்லாம் ஒரு நல்ல காரியம் செய்யறாங்களோ, புண்ணிய காரியம் செய்யறாங்களோ, கண்டிப்பாக அவங்களுக்கு பலன் உண்டு. துன்பம் நிறைய கொடுப்போம், நம்ம நிறைய பாவகரமான காரியம் செய்வோம், ஆனா ஒரு காரியம் நம்ம நல்ல காரியம் பண்ணா அது கண்டிப்பா பலன் உண்டு நமக்கு. அப்ப அந்த பல்லியா போனவருக்கு அவர் முக்தி கிடைக்குது. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. இவர் ஒரு செல்வந்தர், ஒரு பெரிய மகாராஜா, ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறார், தான் என்ற அகந்தியோட கொடுக்கிறார். இந்த செல்வம்லாம் எங்கிருந்து வந்தது, இது பகவானுடைய சொத்து, இது காற்று பகவானுடையது, நீரு பகவானுடையது, நிலமும் பகவானுடையது, இந்த உடலும் பகவானுடையது, உள்ளகிற ஆத்மாவும் பகவானுடையது, எல்லாமே பகவானுடையதுன்னா தான் என்ற அகந்தை எப்படி வரும், இது என்னுடைய சொத்து, என்னுடைய பணம், என்னுடைய உடல் எப்படின்னு வரும். அப்ப அந்த ஞானம் இல்லாம கொடுக்கும் போது அப்போ நாம பிரச்சனைகள் வரும், நமக்கு துன்பம் வரும், இது போல சிக்கல்லாம் வரும். அப்ப எப்படி நம்ம வாழ முடியும், எப்படி நம்ம கொடுக்க முடியும், ஹரிபக்தியோடு இருந்து பகவானுக்கு மையப்படுத்தி பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அப்ப எல்லாமே கரெக்டா செயல்படும். அப்ப நம்ம சுத்த சத்துவத்துல நம்ம செயல்படுவோம் இல்லைங்களா. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பக்தியோட செயல்படணும். எப்படி செயல்படணும் பாருங்க, பகவானை மையப்படுத்தணும், நான் என்ற அகந்தையோடு இருக்கக்கூடாது. அதுதான் இந்த கதையோட நம்ம வெளிச்சமாக நிர்காமாவுடைய வீழ்ச்சி நம்ம இதை பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது பதம். ஹரே கிருஷ்ணா. நேயச நித்ய சந்நியாசி யோகனத்வேஷ்டினா காங்ஷதி நிர்பந்தோகி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்ற, கர்மயோகம் அல்லது அதாவது கர்மா சன்னியாசிய பத்தி கேட்கிறாரு. என்ன சொல்றாங்க பாருங்க, எவன் ஒருவன் தனது செயல்களை விளைவுகளை வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். இப்ப நம்ம குடும்பத்தோட இருக்கோம், சமுதாயத்தோட இருக்கோம் பாத்தீங்களா, அதுல பற்றற்ற இருக்கும் போது அதுல விருப்பு வரும், அதாவது துன்பம் வரும், அதாவது இன்பம் வரும், மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். லைஃப்னா அப்படித்தானே இருக்கும். அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் பண்ணி கரெக்டா போறான் பாருங்க. இன்பம் வந்தாலும் எகிரி குதிக்க மாட்டான், துன்பம் வந்தாலும் சோகமா உட்கார மாட்டான், ஒரே நிலையா தான். ஏன்னா இதெல்லாம் என்னாலதான் வந்ததுன்னு நினைப்பான்.
இல்ல என் அண்ணங்காரன் எனக்கு கொடுமைப்படுத்திட்டான், என் தங்கச்சிக்காரன் எனக்கு பிரச்சனை பண்ணிட்டான், எங்க அப்பா என்ன அடிச்சுட்டாரு, என் அம்மா திட்டாங்க இப்படின்னு மத்தவங்க மேல பழிய போடுறான் பாத்தீங்களா, அவன் கண்டிப்பாக வீழ்ச்சிதான் அடைவான். யாரு மேலேயும் பழி போடக்கூடாது. நீ தவறு செஞ்சா உனக்கு எல்லாருமே கேள்வி கேட்கதான் செய்வாங்க. நாம ஒழுக்கமா இருந்தா நம்ம யாரு கேள்வி கேட்க போறாங்க இல்லைங்களா? அது யாரால வருது? நம்மளாலதான் வருது. அப்ப நாம தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி நம்ம ஒழுக்கமா வாழ ஆரம்பிக்கணும். அப்ப நம்ம யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்ப நம்ம விருப்பு வெறுப்பு நம்ம கவலைப்படவே மாட்டோம் இல்லைங்களா? ஆனா ஹரிபக்தியோட இருந்தோம்னா இதை பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம். அதுதான் பகவான் சொல்றாரு. எவனொருவன் செயல்களின் விளைவுகளை, நீ ஒரு காரியம் செய்றிய, அதுல நஷ்டம் வரும், லாபம் வரும். அதை நீ அது எனக்கு அது வந்தாலும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, என் செயலை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்றான் பாரு, அவன் தான் உண்மையான சன்னியாசி. பலம் பொருந்திய பயனுடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளும் அதாவது நல்லது கெட்டது இதிலிருந்து எவன் விடுபட்டு உள்ளானோ அத்தகையவன் பௌதிக பந்தத்தின் எளிதில் முழுமையாக முக்தி அடையும். அப்ப அந்த மாதிரி அந்த மாதிரி நிலையில இருக்கிறவன் கண்டிப்பாக இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கும். அப்ப நம்ம சமுதாயத்திலையும் நம்ம பிள்ளைகளோட நம்ம வாழும்போது சரி, பற்றற்ற தன்மையா இன்பம் துன்பம் சரிசமமா எடுத்துக்கிட்டு இந்த இருமையிலிருந்து விடுபட்ட தன்மையில் இருந்தோம்னு கண்டிப்பாக இந்த பௌதிக பந்தத்தை நாம் கண்டிப்பா விடுபடணும். அப்ப ஆன்மீகம் நம்ம ரொம்ப அழகா வீழ்ச்சி அடையுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாம். இது என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ் சாகு. ரொம்ப இந்த ஆச்சாரிய பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரம்மகோடைய சம்பந்தத்துல ஒரு ஆச்சாரியர் பகவான் சைத்தன்யர் நம்ம படிச்சோம் இல்லையா 3வது அத்தியாயத்துல, அவருடைய சிஷியமார் இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு முகலாய ஒரு இஸ்லாமியர், வேற ஒரு மார்க்கத்துல இருந்தவர். பிறப்பால் நம்ம இந்துஸ் தான், எல்லாமே சனாதன தர்மத்தை கடைபிடிச்சவங்க தான். இந்த முகலாயர் வந்த பிறகு அந்த இதுக்கு மாறிட்டாங்க எல்லாரும். சோ இவர் பாத்தீங்கன்னா ஒரு வேற ஒரு மார்க்கத்துல இருந்தவர். பகவான் சைத்தன்யருடைய அவருடைய சொற்பொழிவு, அவருடைய செயல்பாடு, அவருடைய கருணை உள்ளம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட போய் சிநேகம் வச்சுக்கிட்டு அவரு பக்தியில சேவையில இருந்தனால இவர் என்ன பண்றார், ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றார். 3 லட்சம் ஹரிநாமம், 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றாரு ஒரு நாளைக்கு. ஆனா காலையில ஹரிநாமம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கலாம், அன்னைக்கு வாழ்நாள் ஃபுல்லா அந்த ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அந்த 3 லட்சம் ஹரிநாமம் சொல்ற வரைக்கும் விடவே மாட்டார், அது பாட்டு சொல்லிட்டு. அந்த மாதிரி சனாதன தர்மத்தை அழகா ஃபாலோ பண்ண. அப்ப அந்த ஊர் நவாப், கல்கட்டால நவாப், கல்கட்டா தான் பிறந்தார் இவர். அப்ப கல்கட்டாவோட நவாப் என்ன பண்றாரு, நம்ம மார்க்கத்துல இருந்துட்டு வேற ஒரு சனாதன தர்மத்தை போய் ஃபாலோ பண்றானே, அவனை எப்படியாவது கொண்டு வாடா, அவனை போய் குடிச்சுனுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையில சொல்றாரு. அப்போ ஒரு வேசி அனுப்புறாங்க. அந்த வேசி அனுப்பிச்சு போய் அவளை அனுப்பிச்சு அவளை போய் கூட்டணும் சொல்லு. 2 பேர் அண்ணன் தம்பி, ஹரிதாஸ் சாகரும் 2 பேர் இருக்கிறாங்க. இவர் ஹரிதாஸ் சாகர் பத்தி படிப்போம். அப்போ அந்த வேசி போறா, அங்க போயிட்டு அவரை போய் ஹரிதாஸ் சாகரை போய் சந்திக்கிறா. தெரிஞ்சதுன்னு உங்ககிட்ட நீ பேச வேண்டியிருக்கு அப்படின்னு. தாய், பேசலாம், நான் இப்ப பகவான நாமத்தை சொல்லின்னு இருக்கேன், ஹரிநாமத்தை சொல்லின்னு இருக்கேன். இந்த ஹரிநாமத்தை முடிச்ச பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. சரி, இந்த வேசி என்ன பண்ணாங்க, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வெயிட் பண்ணிருக்காங்க. இவர் உட்காந்து ஹரிநாம சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது பாட்டு சொல்லிட்டு இருக்காரு. 1 hour ஆச்சு, 2 hour ஆச்சு, 3 hour ஆச்சு, 10 hour ஆச்சு. அவர் எழுந்து வரா மாதிரி தெரியல. இந்த அம்மா நின்று பார்த்து, சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு போயிடுது. இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு போயிடுது. மறுநாள் வராங்க, மறுநாள் இதே கதை தான், மறுநாள் இதே கதை தான். கடைசியில என்னாச்சு பாருங்க, பகவானுடைய நாமத்தை யாரெல்லாம் காது கொடுத்து கேட்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களும் ஹரிபக்தியோட ஆகும். ஏன்னா பகவானுடைய நாமம் அப்படி இல்லை. ஏன்னா பகவான் நாமத்துல தான் வாசமே செய்யறாராம். கலிகாலத்துல பகவானுடைய நாமத்துலதான் வாசமே செய்யறார். யாரெல்லாம் பகவான் நாமத்தை சொல்றாங்களோ கண்டிப்பா நம்மள தெரியாம ஏகப்பட்ட ஜீவராசிகள் இங்க வாழ்ந்துருக்கு. நம்ம முகத்திலயும் இருக்கு, நம்ம தலையிலயும் இருக்கு, கீழயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் ஜீவராசி இருக்கு. அது எல்லாமே முக்தி அடையும். பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல அது முக்தி அடையும் போது அதோட பலன் யாருக்கு தெரியும்? அது காரணம் யாரு? நாம தான். அப்ப அது மாதிரி ஒரு வேசியாகப்பட்டவள் அவளும் பாருங்க கடைசியில சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த வேசியுடைய மாற்றத்தை ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்ல கேட்க கேட்க முக்தி அடையும். இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாமா? சிவபெருமான் பார்வதி தாயார்கிட்ட சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட நம்ம இன்னைக்கு பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட மகிமையே பத்ம புராணத்துல சொல்லப்பட்டு, அதுல சிவபெருமான் பார்வதி தாயிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காளமாடு இறக்கும் தருவாயில இருக்கு. அது ரொம்ப டீப்பா போவேன்னா ஒரு சின்ன விளக்கம் பண்றது. ஒரு காளமாடு ரொம்ப மோசமான இறக்கும் தருவாயில கிடக்கு.
அப்போ அந்த ரோட்ல போறவங்க எல்லாமே, அந்த வீதி வழியா போறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, ஐயோ இந்த காளமாடு இப்படி கஷ்டப்படுது, இதுக்கு முத்தி கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு, ஆனா பொழைக்காது, இறக்குது, ஆனா உயிர் விட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. அப்ப போற வரவங்க என்ன பண்றாங்க, நான் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருந்தா அந்த புண்ணியத்தை இந்த காளமாடுக்கு நான் தியாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு அர்ப்பணம் பண்ணிட்டு போறாங்க. அப்போ அந்த காளமாடு உயிர் விடல, அப்படியே சுற்றி கிடக்குது. அந்த டைம்ல ஒரு வேசி வரா, ஒரு விலை மாது வரா. விலை மாது வந்த உடனே, நான் என்னத்த புண்ணியம் பண்ணிருக்க போறேன், ஏதோ தெரிஞ்சோ தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பேன், எனக்கு தெரியல, ஆனா ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணேன்னா இந்த காளமாட்டுக்கு நான் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு அவ தானம் கொடுத்தா. அவளுடைய புண்ணிய காரியத்தை தானம் கொடுக்குறா அந்த காளமாடு. ஒரு வேசியாகப்பட்டவர் தானம் கொடுத்த உடனே அந்த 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 காளமாடு உடனே முத்தி அடைஞ்சிச்சு. ஒரு வேசியாகப்பட்டவர். அப்ப மக்கள்லாம் எல்லாம் பாக்குறாங்க, என்னடா இவ ஒரு வேசி, ஒரு விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கவ. வேதங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா, விபச்சாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 கல்பம், நம்ம இது படிச்சோம் இல்லையா, 7 கல்பம், பிரம்மாவுடைய பகல் பொழுது 7 கல்பம், இந்த 7 கல்பம் அதல பாதாளத்துல தான் கிடப்பாலாம் அந்த செயலை செஞ்சவளுக்கு. அப்படிப்பட்டவள் ஒரு எருது மாடு, ஒரு காளமாடுக்கு எப்படி இவ முத்தி கொடுத்தா அப்படின்னு ஒரு டவுட். அப்புறம் அந்த காளமாடு என்ன பண்ணுது, அது முத்தி அடைஞ்ச பிறகு திருப்பி அந்த காளமாடே வந்து அந்த வேசிக்கிட்ட கேக்குது, நீ எப்படி எனக்கு முத்தி கொடுத்த, நீ என்ன அப்படி என்ன காரியம் பண்ண, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, நான் செய்யற செயல் பாவகரமான செயல் தான் பண்றேன், என்னுடைய செயல், ஆனா அதனால நான் என்ன நன்மை செஞ்சு எனக்கு தெரியாது, ஆனா என் வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அந்த கிளி ரெகுலரா வந்து ஏதோ ஒன்று சொல்லின்னு இருக்கு, அதை நான் காது கொடுத்து கேட்பேன், அவ்வளவுதான். அது திருப்பி எனக்கு சொல்ல தெரியாது, ஆனா அது காது கொடுத்து கேட்பேன். ஆனா அந்த கிளி எங்க இருக்கு அப்படின்னு போய் கிளி கிட்ட கேட்பாங்க. அப்ப அந்த கிளி சொல்லுது, ஐயா நான் ஒரு பக்கத்துல ஒரு காடு இருக்கு, அந்த காட்டுக்குள்ளார ஒரு முனிவர் இருக்கார், அந்த முனிவர் ஞானி என்ன பண்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையில முதல் அத்தியாயத்தோட பாராயணம் பண்ணிட்டு இருப்பார், அந்த குழந்தைங்க சொல்லி கொடுத்துட்டு இருப்பார், அதை நான் காது கொடுத்து கேட்பேன், அந்த குழந்தைகளும் அந்த ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கோம், அதை காது கொடுத்து கேட்டது இல்லாம அது கூட சேர்ந்து நானும் படிச்சேன், அதை நானும் படிக்க தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இந்த முதல் அத்தியாயத்தோட சிறப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த கிளி சொல்லுது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. ஒரு ஒரு பறவை அது வந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கு, அதோட ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட ஸ்லோகத்தை படிச்சுட்டு இருக்கு, அதை படிச்சு இந்த வேசியாக காதால கேட்டதே புண்ணியமா. அப்ப எப்படி பாருங்க, பகவான் ஹரிபக்தி, ஹரிபக்தியோட நாமும் அவர் செய்யற தொழில் எப்படிப்பட்ட தொழிலா இருந்தாலும் சரி, அது சில பிரபுபாதாவே சொல்றார், எல்லாருக்கும் பகவானுக்கிட்ட ஹரிபக்தியோட இருக்கிறது உரிமை இருக்கான். வேசியாகப்பட்ட அவளுடைய தொழில், அது அவளுடைய கர்மா, அது அவ செய்யறா, ஆனா அவ செய்யற செயல அசுத்தமான செயலா இருக்கலாம், ஆனால் அவளுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவளுக்கும் அந்த உரிமை இருக்கு, அவளும் பிராமண கோட்ல வர முடியும்ன்றார் யாரு, சில பிரபுபாதா. ஆனா நம்ம சமுதாயம் என்ன சொல்றது பாத்தீங்களா, இவன் கீழ்ந்த ஜாதி, இவன் மேல் ஜாதி, அவன் உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க பாருங்க, நம்ம வேதம் என்ன சொல்லுதுங்க, எல்லாருக்குமே எல்லா ஜீவராசிகளுக்குமே பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுது. இது யார் சொல்றா, சிவபெருமானே சொல்றார், வேதமே சொல்லுது. சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹரிபக்தியோட இருந்தவ வந்து இங்க வந்து அவரு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கார், இந்த வேசியாகப்பட்ட அதை கேட்ட உடனே அவளும் புனிதம் அடைகிறான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம 10வது பார்த்து வரலாம், என்ன சொல்றாங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதா. कृष्ण प्रभुजी। ब्रह्मण्ययादाय कर्माणि संकं त्याक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பற்றற்றி தனது கடமையை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் விட்டு தீண்டப்படுவதில்லையோ அதே போல அவன் பாவ விலைகள் தீண்ட. ரொம்ப அற்புதமான விளக்கம் பாருங்க சரிங்களா. ஒரு தாமரை இலை எப்படி தண்ணீர் தான் நிக்குது, அது தண்ணியில இருந்தா கூட அது மேல தண்ணி ஒட்டாது பாருங்க. அது போலதான் நம்ம வாழ்க்கை இருக்கணும். இது எல்லாமே பௌதிகம்தான், இந்த உடலே மாயதான், நம்ம குடும்பமும் மாயதான், இந்த சமுதாயம் மாயதான், இது எல்லாமே பௌதிகமான இந்த பௌதிகமான கடல்ல சம்சார கடல் நாம இருந்தாலும் அதுல இருந்து பற்றற்ற தன்மையா எப்படி அந்த இலை எப்படி நீர்ல ஒட்டாம இருக்கோ, இந்த பௌதிகத்தோட இருந்தாலும் வாழ்ந்தாலும் இருந்தாலும் சரி அதுல இருந்து நாமும் பற்றற்ற தன்மை, அந்த மாதிரி வாழ்க்கை நம்ம வாழும். அதுதான் உண்மையான சன்னியாசி. அப்பதான் நம்ம பாவ விலைகள் இருந்து கண்டிப்பாக நமக்கு தீண்டப்படாது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் உலகமா படிக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யலாம், நம்ம கடமையை மாத்திரம் செய்யணும். நம்ம கடமை என்ன, நம்மளுடைய என்ன வரணும், அந்த வர்ணத்தை யார் தீர்மானிக்கிறா, பகவானை தீர்மானிக்கிறார், கிடையவே கிடையாது
நீ ஒரு பிராமணா பிறந்திருக்கியா, ஒரு சத்தினா பிறந்திருக்கியா, ஒரு வைஷ்ணா பிறந்திருக்கியா, சூத்திரனா பிறகு அது உன்னுடைய கருமாடா. நீ செய்யறதுக்கு தகுந்ததான் உனக்கு அந்த வர்ணம் கிடைக்குது. அந்த வர்ணம் தகுந்த மாதிரிதான் நீ உன்னுடைய கடமையை செய்யற, உன்னுடைய கட்டுப்பாடை செய்யற, கட்டுப்பாடும் நடக்கிற. அப்ப நீதான் அதை தீர்மானிக்கிற, நான் தீர்மானிக்கல அப்படின்ற. அப்போ உன் கடமையை செய், பலனை எதிர்பாராது. புலன்களின் கட்டுப்பாடு. அப்ப கடமை என்ன செய்யணும் பாருங்க. கடமை என்ன செய்யணும்? பக்தர்கள் சங்கம், நம்மள மாதிரி ஒரு சங்கம் இருக்கு. நாம இன்னைக்கு பகவத்கீதா முதல் லெவல்ல படிக்கிறோம், 2வது லெவலுக்கு வரணும், 3வது லெவலுக்கு வரணும், 4வது லெவல் ஹரிபக்தியோட நம்ம இறக்கம் தருவார். இந்த சமுதாயத்தை விட்டு விலக வரைக்கும், இந்த உடலை விட்டு உயிர் போற வரைக்குமே நாம ஹரிபக்தியோட இந்த சங்கத்துல எப்பவுமே நாம இருக்கணும். இது பக்தர்கள் சங்கத்துல நம்ம இருக்கோம். இது காசோ பணமோ கிடையாது. நம்ம நிறைய விஷயங்களை படிக்கும். உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு சொல்ல போறீங்க, எனக்கு தெரிஞ்சு நான் உனக்கு சொல்ல போறேன், அவ்வளவுதான். இந்த சங்கம் கடைசி வரைக்கும் போகணும். இதுதான் உண்மையான ஆன்மீக சேவைன்னு சொல்லப்படுது. 2வது பாருங்க, பகவத்கீதையை பத்தி நாமும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உபதேசம் பண்ண முடியும். அப்படி உபதேசம் பண்ண முடியலையா, சரி எனக்கு அந்த வரலங்க அப்படின்னா ஒரு புக்கு வாங்கி, ஒரு பகவத்கீதை உண்மை உரிவல், சில பிரபுபாதா எழுதின புக்கு, நம்ம ராமானுஜ ஆச்சாரிய எழுதின புக்கு, விஷ்ணு சாமியா எழுதின புக்கு, யார் எழுதின 4 ஆச்சாரிகள் 4 ஆராய்ச்சி எழுதின புக்கை மற்றவங்களுக்கு பிரசன்ட் பண்ணுங்க, தானம் கொடுங்க. அதுல கிடைக்கிற ₹1 மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த ஒரு காசை கொடுத்து அந்த பொருளை வாங்குறீங்க, ஒரு புக்கை வாங்குறீங்க, அந்த புக்கை வாங்கி மத்தவங்களுக்கு தானம் கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது ₹1 வாங்கி அதை எடுத்து கோயில் உண்டியில போட்டுருங்க. இது செஞ்சாவே போதும். இதுவே ஒரு பெரிய சேவை. ஆனா அது வாங்குறவன் தகுதியான்னு பார்த்து கொடுங்க. இதெல்லாம் நம்ம 16, 17, 18 விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவானோட நாமத்தை உச்சாரணம் பண்ணுங்க. பகவானோட நாமத்தை உச்சாரணம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி. ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப புலன்கள் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் ஆகும். 4வது பிரசாதம். பகவானுக்கு பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. உணவு பகவானுக்கு படையல் பண்ணுங்க. படையல் பண்ணி அதை பிரசாதம் ஆக்குங்க. அதை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களை சுத்தி உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. அதை யாரெல்லாம் பிரசாதத்தை சாப்பிடுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறும். பௌதிகமா மாற்றம் கண்டிப்பா மாற்றம். ஏன்னா பகவானுடைய உணவுல அவ்வளவு வைப்ரேஷன் இருக்கு. பகவானுடைய பிரசாதத்துல அவ்வளவு வைப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க, ஆன்மீக வாழ்க்கை பாவ வாழ்க்கையை விட உயர்ந்ததுன்றது. ரெண்டுமே ஒத்து போகாது. இந்த பௌதிகமும் சரி ஆன்மீகம் என்னைக்குமே ஒத்து போகாது. ஆனா நாம என்ன பண்ண தெரியுங்களா, ஆன்மீகத்துல இருந்துட்டு பௌதிகத்துல இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ரெண்டுமே ஒத்து போகாது. இருந்தாலும் அது கடினமான செயல் தான். துறவரம் போறோம், என்ன பண்ணுவான், சமுதாயத்தை விட்டுருவான், எல்லாத்தையும் விட்டு ஓடி உட்காந்துப்பான், எந்த பிரச்சனையும் இல்லாம உட்காந்துப்பான். ஆனா நம்ம குடும்பத்தோட இருந்து ஆன்மீகத்தையும் பௌதிகத்தையும் நம்ம பாக்குறோம் பார்த்தீங்களா, அப்ப எப்படி எவ்வளவு ஒரு நாளைக்கு நம்ம ஒரு செகண்ட் நாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா கஷ்டத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்குள்ள பலன் கிடைக்கணும். ஆனா அந்த பலனும் எதிர்பார்க்காம செய்யணும். அது என்னோட தர்மம். அதான் பகவான் சொல்றார், ஆன்மீக வாழ்க்கையும் பாவ வாழ்க்கையும் ஒத்து போகாதவை. எனவே ஆன்மீக வாழ்க்கையில் பயிற்சினால் பாவ செயல்கள் மறந்து சில பிரபுபாதாவுடைய பொன்மொழி. பலனை எதிர்பார்க்க கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தில் லாப நஷ்டத்திலே கணக்கிடாமல் அமைதியாக வாழ இயலாது. இது உண்மைதானே. இது செஞ்சா லாபம் வரும், இது செஞ்சா நஷ்டம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்து செய்யறோம் இல்லைங்களா? அது ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. அந்த எது லாபமோ எது நஷ்டம் பார்க்க மாட்டான், அவன் கடமையை மட்டும் செய்வான். இது என்னோட தர்மம் தான் செஞ்சு. கஷ்டம் வந்தாலும் அவன் பார்த்துட்டு போறான், லாபம் வந்தாலும் அவன் பார்த்துட்டு போறான், எனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். புலன் கட்டுப்பாடு பாருங்க, நாம எல்லாம் புலன் கட்டுப்பாடு பண்றோமா பாருங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருப்போம், ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணுவோம், நம்ம எங்கேயோ ஒர்க் பண்றோம், 60 வயசு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு நம்ம ஹாப்பியா உட்காரலாம் அப்படிங்க. நம்ம என்ன பண்றோம், ஓடிக்கிட்டே இருக்கோம், எந்திர வாழ்க்கை மாதிரி ஓடிட்டோம். தூங்குறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போறோம், திருப்பி வீட்டுக்கு வரோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலைக்கு ஓடுறோம். ஒரு அனிமல் மாதிரிதான். அனிமல் அப்படித்தானே பண்ணும், சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும், அவ்வளவுதான். அதோட வேலை அவ்வளவுதான். அதே வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு 6 அறிவு இருக்கு, அதுக்கு பகுத்து பாக்குற ஞானம் கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அனிமலுக்கு எல்லாருக்கும் பகுத்து பாக்குற ஞானம் அந்த அனிமல் கூட வந்துருச்சு. இப்போ நமக்கு வரல உணவு. அந்த புலன் கட்டுப்பாடு இல்லாம நாம என்ன பண்றோம், 60 வயசு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். 60 வயசு மேல பாத்துக்கலாண்டான்னு போடுறோம். ஆனா 60 வயசுக்கு நம்ம ஒரு 10 வயசு ஆச்சா, 8 வயசு ஆச்சா, நம்ம அப்பவே ஹரிபக்தியோட நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையிலேயே நம்ம முக்தி கிடைக்கும். இந்த வாழ்க்கையில வாழ்நாளே முக்தி பார்க்க ஆரம்பிச்சு. அப்ப நாம இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ அதை விட்டுடலாம். ஆனா இனியாவது ஹரிபக்தியோட பகவானை நினைக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்ப புலன் கட்டுப்பாடு. இப்ப தர்மத்தோட 4 தூண்கள் சொல்றேன், முக்கியமான இடத்துல நம்ம வந்துருவோம். தர்மத்தோட 4 தூண்கள் சொல்லும். இது தவங்கள் சொல்லப்படும்.
என்ன தர்மம் பாத்தீங்கன்னா கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இது 4 சமுதாய தூண்கள். இந்த சமுதாய தூண்கள் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணும். கொஞ்சம் பேர் பௌதிகத்துல இருப்பீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கடினமா தான் தெரியும். ஆனா அதை பயிற்சி பண்ண முறைப்படுத்தி நீங்க சரி பண்ணி அதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அது என்னன்னு சொல்லுமா? கருணைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எந்த ஜீவராசியும் கொல்லக்கூடாது, எந்த உயிரினத்தையும் நம்ம கொல்லக்கூடாது. கருணை உள்ளமா இருக்கணும் நமக்கு. மாமிசம் உண்ணக்கூடாது, குறிப்பா மாமிசம் உண்ண, புலால் உண்ணக்கூடாது. இப்போ ஒண்ணு இல்லை, நம்ம இப்போ என்னுடைய பையன் என்னை ஒரு ஒரு 3 பேர் ஒரு மோசமானவங்க என்னை கட்டி போட்டாங்க. என்னை கட்டி போட்டு என் பையனை கொல்றாங்க, எதிர்த்தாப்புல எனக்கு அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, கொல்றாங்க. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? என்னை கட்டி போட்டாச்சு. அப்ப நான் சாபம் தானே விட முடியும்? பாவிங்களா, இந்த மாதிரி என் குழந்தைய போட்டு நாசம் பண்ணீங்களாடா, அவனை கொன்றீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடறோம் இல்லையா, கஷ்டப்படுறோம் இல்லையா? அதேதான் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் ஒரு தாய் பாசம் இருக்கு, தந்தை பாசம் இருக்கு, சகோதர பாசம் இருக்கு. ஏன்னா நாமக்கும் உள்ள சூட்சம உடல் ஒன்று படிச்சிருக்க ஞாபகம் இருக்குங்களா? சூட்சம உடல், கண்ணுக்கு தெரியாத உடல். இந்த உடல் மாற்றம் தான் மாறி இருக்கே தவிர உள்ள இருக்கிற அந்த சூட்சம உடல், பொய், அகங்காரம், மனம், புத்தி, அது எல்லா உணர்வும் இருக்கும், பாசம் இருக்கும், பகுத்து எல்லா விஷயமும் இருக்கும். அந்த அந்த உடல் ஒரு ஆடோ, ஒரு பூனையோ, ஒரு எலியோ, ஒரு கோழியோ, எதுவா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் சூட்சம உடல் இருக்கு. உடல் தான் மாற்றம் இருக்கே தவிர சூட்சம உடல் எல்லா ஜீவராசிக்கும் ஒன்றுதான். கண்ணுக்கு தெரியாது பொய், அகங்காரம், மனம், புத்தி, இது 3மே அந்த எல்லா விலங்குகளுக்கும் இருக்கும், எல்லா உயிரினத்துக்கும் இருக்கும். அப்போ அந்த ஆடை, இப்போ ஒரு ஆடை ஒரு பலி கொடுக்குறாங்கன்னா அது தாய் ஆடு என்ன சொல்லும்? சாபம் விடும். அப்ப அந்த சாபத்தை யார் ஏத்துக்கிறா? அது யாரெல்லாம் வின்றாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த சாபம் செய்யும், இல்லைங்களா? அப்போ கருணை உள்ளம் இருக்கணும். இது சமுதாயத்தோட முதல் தூணா சொல்லப்படும், இருக்குங்களா? 2வது தூணு பேர் சத்தியம். சத்தியம் சொல்றது எப்படி பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம யார்கிட்ட பேசினாலும் சரி உண்மையை பேசணும், தற்பெருமையாக பேசக்கூடாது. என்கிட்ட இல்லாத இருக்கிற மாதிரி சொல்லக்கூடாது, இருக்கிறதே இல்லாத மாதிரி சொல்லக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பொய் முகத்தை வச்சிடக்கூடாது, ஓப்பனா பேசணும். எதுவா இருந்தாலும் நம்ம முகத்துல பின்னாடி ஒண்ணு, முகத்தை முன்னாடி ஒண்ணு வச்சு பேசக்கூடாது, கரெக்டா பேசணும், சத்தியத்தோட வாழ்க்கணும். இது சமுதாயத்துல 2வது தூண். 3வது தூணு பாருங்க, தவம். எப்படிப்பட்ட தவம் பாருங்க, சிகரெட் பிடிக்க கூடாது, மது போதைகள் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேம்பிளிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல கலந்துக்க கூடாது. இது 3வது தவம். 4வது தூண் பாத்தீங்களா, தூய்மை. இந்த தூய்மை என்னன்னா எல்லா பெண்களையுமே நம்மள தாயாவோ, மகளாகவோ, தெய்வமாகவோ பார்க்கணும், சகோதரியாகவும் பார்க்கணும், தாயாக பார்க்கணும். தவறான பாலுணர்வும் இருக்கக்கூடாது. தவறான பால், உனக்கு ஒரு கல்யாணம் வேணும், நான் கிரகஸ்தன் ஆகும்னா உன்னுடைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட மாத்திரம் நீங்க இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு வேற ஒரு பெண்கள்கிட்ட போகக்கூடாது, தவறு. அது தவறான பாலுணர்வு இருக்கக்கூடாது. இந்த 4 சமுதாயத்திலையும் முக்கியமான தூணா சொல்லப்படுது. இது 4 சமுதாய தூண்கள். இந்த தூண்கள் நாம என்னைக்குமே சிதைக்க கூடாதுன்னு சொல்லப்படுது வேதம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் நாம செயல்பட ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், ஹரிபக்தியோட இருந்து பகவானுக்கு நிறைய மாற்றங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 18வது பாத்துல என்ன சொல்ல வராங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। विद्या विनय संपन्न ब्राह्मणे कविहसनी शुनि सैव श्वपाके च पंडिता सर्व स्वदर्शिनः। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அடக்கமுள்ள பண்டிதர் தங்களது உண்மை ஞானத்தை வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறான். இவ்வளவு அற்புதமா சொல்லிடுறேன். ஒரு பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் சண்டாளன், அவன் கூட பாருங்க, அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அந்த தப்பான செய்யறவனும் பரமாத்மா இருக்கிறார். ஒரு வேசியாகப்பட்டவனும் பரமாத்மா இருக்கிறார். ஒரு பிராமணனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா. அப்ப எப்படி நம்ம பார்க்கணும்? எல்லாரையுமே பகவான தானே பார்க்கணும். நாம எப்படி விரோதியா பார்ப்போம்? பார்க்க கூடாது இல்ல. அப்படி எறும்பு, நம்ம வீட்டுல ஒரு எறும்பு இருக்கு, எறும்பு போனா என்ன பண்ணுவோம்? நாம அடிச்சிருவோம். அதே பகவத்கீதை படிச்சவன் அடிக்க மாட்டான். ஏன்னா அதோட செயல்பாடு அதுதான். எறும்புன்னா அது கடிக்கத்தான் செய்யும். அது என்ன பண்ண, கடிச்சோட சரி, நான் கடிச்சா கை கால போகுது, உடனே நம்ம பொறுமையை தட்டி விட்டு கேடு வச்சிடும். ஏன்னா அது கொல்ல மாட்டோம்.
ஒரு கொசு வந்தாலும் கொல்ல மாட்டோம். ஏன் நம்ம கொல்ல மாட்டோம்னு காரணம் நம்ம ஹரிபக்தியோட பகவான் அதுக்குள்ளேயும் இருக்குது, பகவான் இருக்கார். ஒரு கொசு நம்ம வீட்டுல வருதுன்னு நாம சுகாதாரமே இல்லை, ஏன்னா கொசு நாம அடிக்கணும்? நாம சுகாதாரமே இல்லைன்னா தான் கொசு உள்ள வருது, ஒரு எறும்பு வருது, தேவையில்லாத விலங்குகள்லாம் உள்ள வருது. நாம ஒழுக்கமா நம்ம வீட சுத்த பத்தமா வச்சிருந்தோம்னா நம்ம ஏன் உள்ள வரப்போகுது? வராது இல்லைங்களா? அப்ப நம்ம எந்த ஜீவராசியும் நம்ம கொல்ல மாட்டோம். அதான் பகவான் சொல்ற, எல்லா ஜீவராசியத்துக்குள்ளும் நான் இருக்கிறேன்ற, அது என்னுடைய அம்சம்ன்ற. அது வாழத்துக்கு உரிமை இருக்கு இந்த நாட்டுல, இந்த உலகத்துல வாழத்துக்கு அதுக்கும் உரிமை கொடுத்துருக்கார் பகவான். அதை எப்படி நம்ம கொல்ல முடியும்? இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। ये ही स्पर्शजा भोगो दुःखयोन एवते आत्यन्त बन्धः कौन्तेय नादेषु रमते புதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜடப்புலன்கு தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்கள் காரணமாக இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஒரு அழகா கொடுக்குறாரு பாருங்க விளக்கம். ஜடப்புலன்கள், இந்த உடல், இதனால நம்ம என்ன பண்றோம்? ஒரு சுகம் காண்றோம் இல்லைங்களா? ஆசைப்படுறோம், பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்படுறோம், ஏதோ ஒரு ஆசைப்படுறோம். இப்போ அதனால என்ன வருது? சில இன்பம் வரும், சில துன்பமும் வரும் நமக்கு. இப்போ அதிகமா பணம் சம்பாதிக்கணும், சில இடத்துல ஜிக்ஜக்கா பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அதுதான் விதி, வேற வழி கிடையாது. நிறைய நினைப்பான், ஒரு பெரிய செல்வந்தனா இருக்கான்ப்பா, நிறைய பணம் சம்பாதிச்சான, அவன் எத்தனை பேர் அழிச்சானு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அழிக்காம அவ்வளவு சொன்ன எல்லாருமே அதிபுக்திசாலிகள் தான். ஒருத்தன் எப்படி அவ்வளவு பணம் சம்பாதிக்கிறான்னா ஒருத்தனை முட்டாளாக்கி தான் அவன் சம்பாதிக்க முடியும். சுயமா சம்பாதிக்க முடியும்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஏன்னா சுயமா அவனுடைய பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணி அவன் சம்பாதிக்கிறான்னு பாத்தீங்கன்னா அவன் உடனே ஒரு பெரிய ஆள் ஆக முடியாது. ஏன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நமக்கு என்ன தேவை, சமுதாயத்துக்கு என்ன தேவை, கவர்மெண்ட்டுக்கு என்ன வரி கட்டணும் அப்படின்னு அவன் கரெக்டா போயின்னு இருப்பான். அவன் அதிகமா ஆசைப்பட மாட்டான், கம்மியா ஆசைப்பட மாட்டான், கரெக்டா அவங்க என்ன தேவையோ எடுத்துட்டு போயிட்டு இருப்பான். ஆனா உடனே பெரிய பெரிய பணக்காரனா ஆகிறான் பாத்தீங்களா? இதுவும் 18ஆம் தேதியில பகவான் அழகா சொல்றாரு. அது எல்லாமே ரசோகுணம்னு சொல்றாரு. உடனே பஸ்ல எவன் ஒருத்தன் ரொம்ப அழகா பிசினஸ் பண்ணும்போது எடுத்த உடனே பணம் ஈட்டுறான் பாத்தீங்களா? அதுல நிறைய தப்புகள் இருக்கும். அது ரசோகுணம். முதல்ல சம்பாதிக்கும் போது செல்வம் நிறைய கொடுக்கணும் போது அடுத்த நேரம் என்ன வந்துங்களா? அது வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருமா. எடுத்த உடனே கஷ்டத்தை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த கஷ்டத்தை மீண்டு அதை தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறான் பாருங்க, அவன் கடைசி வரைக்கும் இன்பம் அடைஞ்சிட்டே இருப்பான். இது 18ஆம் தேதியில பகவானை விளக்குறாரு. 19ல இருந்து 40வது பதம் வரைக்கும் விளக்குறாரு. இதை பத்தி நம்ம விரிவா பின்னாடி படிப்போம். சரி, இன்பம் துன்பம் காரணமாக இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பம் முடிவும் இருப்பதால் அறிவுடையவன் இவற்றில் மகிழ்ச்சியும் அடைவதில்லை. எனக்கு ஆரம்பம் இருக்கு, முடிவும் இருக்கு. அதுல இன்பம் வரும்போது நாம் ஹாப்பியா இருப்போம், துன்பம் வரும்போது சோகமாயிடுறோம். அது பௌதிகம். அது ஆன்மீக தன்மை இருக்கும்போது அறிவுடையவன் அதை பத்தி கலக்கவே மாட்டான். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. शक्नोति हैव यः सोढुं प्राक् शरीर विमोक्षणात् कामक्रोधत्वं वेगं सयुक्त ससुखी नरः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளவும். அழகா சொல்றாரு பாருங்க. சரிங்களா? தன் உடலை விடும்போது நாம இறக்கும் தருவாயிலே இந்த ஜட புலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளணும். அப்ப நமக்கு நோய் வரும், இறக்கும் தருவாயில நோய் இருக்கும். ஏன்னா நம்ம பண்ண பாவம் புண்ணியம் இதெல்லாம் பண்ணிருப்போம். அது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்ப அந்த டைம் நோய் வரும். ஏன்னா பிறப்பு இறப்பு முதுமை நோய் இந்த 4மே நமக்கு வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் உண்டு, எல்லா ஜீவராசிகளும் உண்டு. அப்ப அதுல இருந்து நாம பொறுத்துக்கணும். அதான் சொல்றாரு, ஒருவன் தனது தற்பொழுதைய உடலை நீக்கும் முன்பு ஜடபுலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளவும் காமத்திலும் கோபத்திலும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் 4 நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகில் அவன் மகிழ்ச்சியோடு இருக்கும். இந்த 4 நிலை என்ன தெரியுங்களா? படிச்சமே 4 சமுதாய தூண்கள். அது நிலை பெற்றிருப்பான். ரொம்ப அற்புதமா புலால் வெள்ளம் பாடான், சீட்டாட மாட்டான், தற்பெருமையா நடந்துக்க மாட்டான், மற்ற பாலுணர்வு தவறான பாலுணர்வு இருக்காது. இந்த 4 விதமான செயல்பாடு 4 சமுதாயத்தூணை செரிக்கவே மாட்டான் இல்லைங்களா? அப்ப எப்படி வாழ்வான் பாருங்க, ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே வாழ்ந்துட்டு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 29வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिरुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா.
நானே எல்லா யோகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும் எல்லா லோக தேவர்களையும் கட்டுப்படுத்தும் என்றும் எல்லா உயிர்வாளையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்த என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களுக்கு விடுபட்டு அமைதி அடைகிறான். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஏன்னா இந்த உடலும் பகவானுடையது, உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானுடையது, இந்த இயற்கையும் பகவானுடையது, தாய் தந்தரையும் பகவான் தான், எல்லாமே பகவானா இருக்கும் போது அப்ப யார் அது சுகம் காண்றார்? நம்மள சுகம் காண்றோம்? நம்ம கிடையாது, பகவான் தான் சுகம் காண்றார். எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அது பகவானுக்கு தான், என்னெல்லாம் உண்றோமோ அதுவும் பகவானுக்கு தான். ஒண்ணு இல்ல, நீங்க நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டேங்க, நான் பாவம் செஞ்சுட்டேன். நான் அடுத்த பிறகு ஒரு ஒரு பூச்சா பிறக்கிறேன், ஒரு வண்டா பிறக்கிறேன். அந்த வண்டு என்ன வண்டு தெரியுங்களா? மலம் இருக்குல்ல, மனித மலம், அனிமல் மனம். அந்த மலத்துக்குள்ள ஒரு புழு இருக்கும், அதுக்குள்ள ஒரு வண்டு இருக்கும். அந்த வண்டுவா நான் பிறந்துட்டேன். நம்மளும் பிறக்க முடியும், ஏன்னா நம்ம பாவம் பண்ணிருக்கனால. ஆனா அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறான் பாருங்க. அந்த ஆத்மாவை நம்ம எப்படி கொடுமைப்படுத்துறோம் பாருங்க. நாம செஞ்ச பாவகாரினால பகவான் தான் அனுபவிக்கிறாரு. அதான் பகவானே சொல்றாரு. போர் நடக்கும்போது, மகாபாரத போர் நடக்கும் போது பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல துரியோதனை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறக்குறான். தொடையில அடிச்சாச்சு, அர்ஜுன் அடிச்ச, பீம் அடிச்சுட்டான். அவன் அந்த ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த கஷ்டப்படும் போது யாரு வேதனை அடைகிறது தெரியுங்களா? யாருமே கிடையாதுங்க, பகவான் வேதனைப்படுறாரு. அவனுக்கு வலி பகவானுக்கு வலிக்குது. நம்ம சுகமா இருந்தாலும் பகவான் சந்தோஷமா இருக்காரு. அவர் நம்ம கஷ்டப்படும் போது அவரும் கஷ்டப்படுறாரு, ஏன்னா அவர் நமக்குள்ள இருக்கிறார். அதான் சொல்றாரு. இப்ப நீங்க இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா? கீழே படம் பாருங்க, எவ்வளவு அழகா தனிமையில உட்கார்ந்து இருக்காரு பாருங்க. தனிமையில படுத்துட்டு இருப்பார். இவர் தான் காரண உதய சாய் விஷ்ணு. அங்க யாரும் இருக்க மாட்டா தெரியும், யாருமே இருக்க மாட்டா, எந்த ஜீவராசியுமே இருக்காரு. அப்ப இவர் தான் அண்டத்தை படைக்க ஆரம்பிப்பார். இவருடைய இந்த விஷ்ணு அதாவது காரண உதய சாய் விஷ்ணு இருந்து இவர்கிட்ட இருந்தா ஒரு வேர்வை துளியாதான் ஒரு அண்டமா வந்துட்டு இருக்கு. அந்த அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணு. அவர்தான் படைக்கும் தொழிலை பண்ற, பிரம்ம கிட்ட ஒப்படைக்கிறார். அப்ப இது யாரெல்லாம் இதை தெரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பா ஹரிபக்தியோடு இருந்து அந்த ஜடத்துயரம் கண்டிப்பா விடுபட்ட தன்மையா இருக்கும். சொல்ற, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்போம்ன்ற. நீ நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் அதை அனுபவிப்பன் யாரு? நான் தான் அப்படின்ற. என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்களும் உட்ட நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்திலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். அழகா சொல்றது. எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழும் பார்த்தீங்களா? சரிங்களா? ரொம்ப அற்புதமா நாம இந்த அத்தியாயத்தை முடிச்சிருக்கோம், ரொம்ப சிறப்பா. சரி, இது என்னென்ன படிச்சோன்ற ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போமா? அதாவது 1வது பதத்துல சன்னியாசியா அல்ல கர்ம யோகத்தை பத்தி அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா 2ல இருந்து 6வது பதம் வரைக்கும் பகவான் கொடுக்கிறார். கர்ம யோகமா சன்னியாசியா, ரெண்டுமே முத்திக்கான செயல்றா அப்படின்றார் அர்ஜுனன். ரெண்டுமே முக்தி தான். ஆனா சன்னியாசின்றது பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியா போயிடும். ஆனா கர்ம யோகத்தை, நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலையும் நீ செயல்படும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில நம்ம சமுதாயத்தோட இருக்கிறோம், இப்ப நம்ம குடும்பத்தோட இருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அதை முறைப்படுத்தி நம்ம செயல்பட ஆரம்பிச்சோன்னா அது நமக்கு ரொம்ப பக்குவம் அடைஞ்சிடும் வச்சுக்கலாம், ரொம்ப இயற்கையாகும் இல்லைங்களா? அப்ப நிஷ்காம கர்ம யுகத்துல பந்தத்துல இருந்து விடுபடுகிறது 7ல இருந்து 16வது பதம் வரைக்கும் படிச்சோம். 17ல இருந்து 29 பாருங்க. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. நமக்கு பகவானுடைய ஹரிபக்தியோட இருந்து நம்ம செயலை செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம முக்திக்கான வழியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். கொஞ்சம் ஃபாஸ்டா முடிச்சிட்டோம் நம்ம இப்போ இன்னைக்கு. ஏதாவது டவுட் இருந்தா ரொம்ப அழகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கொஸ்டின் கேளுங்க. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்தேவ சபஹ்னானாம் பாவனீய வைஷ்ணவ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தவృందే. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இக்கலிகாலம் தான் மிக அற்புதமான காலம்னு சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் இந்த காலத்துல தான் மக்களும் சரி ஜீவராசிகளும் சரி ஏதோ ஒரு வகையில பல காரணங்களாம், ஏத்துக்க முடியாத காரணங்களால கூட மிகவும் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எதனால பிரபுஜி? அது நம்மளுடைய செயல்னாலதான் பிரபுஜி. இப்ப நான் எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த கலிகாலம் நல்ல காலம் சொல்றது யார் சொல்றதுன்னா தேவர்கள் சொல்ற பக்குவம், அது அவங்கதான் சொல்றது.
ஏன்னா தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அது பிரம்மச்சாரிகள், இது அதாவது என்ன சொல்றது, பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷிங்க, பிரஜாபதிகள், தேவர்கள், இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு இப்போ சத்தியுகத்துல போய் ஒரு தவம் பண்ண போனாங்கன்னா 10,000, 5,000, 4,000 வருஷம் தவம் இருப்பாங்க. அப்போ கூட பகவான் காட்சி கொடுக்க மாட்டார். எல்லா யுகத்திலுமே. 2வது யுகத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்து யாக குண்டெல்லாம் ஏற்படுத்தி அதுல பட்டு, பனாரஸ், வைரம், வைடூரி எல்லாம் போட்டு பகவானுக்கு யாகம் பண்ணுவாங்க. அப்ப கூட பகவான் காட்சி கொடுக்கும். இதே துவாத யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் முழுமுதற் கடவுள் அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த யுகத்துல கூட நிறைய கோவில் எல்லாம் கட்டுவாங்க. சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. சும்மா 2 வார்த்தையை கையால இப்படி கையை வச்சுக்கிட்டு பகவான் நாமத்தை சொன்னாவே போதும், மந்திரங்கள் சொன்னாவே போதும், கையில வந்து ஒரு பிரம்மாஸ்திரமே வந்துடும். சோ அந்த மாதிரி ஞாபக சக்தி எல்லாமே இருந்தது. அப்ப கூட பகவான் காட்சி கொடுக்கல. ஆனா கலிகாலத்துல இதெல்லாம் நீங்க செய்யவே தேவையில்லை. ஹரிபக்தியோடு நம்ம வீட்டுல இருந்துகிட்டு நம்ம எங்க நம்ம நிக்கிறோமோ, வீட்டுல இல்ல, நீங்க எந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்களோ அங்க ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொன்னாவே போதும், அந்த பலன் நமக்கு கிடைச்சிரும்ன்ற. சத்தியுகத்துல 1000 வருஷம் தவம் இருக்க போறான் விஸ்வாமித்திரன், 2500 வருஷம் தவம் இருக்க போறான். அந்த பலன் நமக்கு இந்த கலிகாலத்துல கிடைக்கும்னு தேவர்கள் சொல்றாங்க. இதுதான் சொல்றாங்க. ஆனா இது இரும்பு யுகம் தான் சொல்றாரு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பாசாங்குத்தனமான யுகம் தான் சொல்றாரு. எல்லாமே பாசாங்கு பண்ணுவாங்க, பொல்லாப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும் இந்த யுகத்துல இருக்கும். அதுக்காக பகவத்கீதையை பகவான் வந்து இந்த துவாத யுகத்துல வந்து இந்த கலிகாலம் ஸ்டார்ட் பண்ற போது அர்ஜுனுக்கு சொல்லப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதமும் பரிசுத்த மகாராஜா மூலியமா தான் சொல்லப்பட்டது. இது ஒரு கடினமான யுகம் தான். ஆனா தேவர்களோட மனநிலை அதுதான் அப்படி சொல்லப்படுது. அதுதான் நம்ம நினைக்கிறோம். இந்த ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை வீட்டுல இருந்துட்டோம், எங்க இருந்துட்டோம், ரோட்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரி, பகவான் நாமத்தை சொன்னா போதும், உடனே நமக்கு முத்திக்கான வழியை நமக்கு கொடுத்துருவாரு. இந்த யுகத்துல மாத்தம்னா அந்த 3 யுகத்துல பாத்தீங்கன்னா கடுமையான தவங்கள் பண்ணணும். இது வந்து 11 அத்தியாயத்துல விராட் ரூபத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறார், இந்த உபதேசம் பண்றாரு. 11வது அத்தியாயத்துல பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் கொடுப்பார் அர்ஜுனுக்கு. அப்ப கொடுக்கும்போது சொல்லுவார். அதுதான் நான் முன்னாடியே உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னது. அதனால இந்த யுகம் கொஞ்சம் கடினமான யுகம் தான், இரும்பு யுகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சத்திய யுகத்துல பாத்தீங்கன்னா பொற்காலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு பிளாட்டினம் மாதிரி, தங்கம் மாதிரி அது. 2வது யுகம் பாத்தீங்கன்னா வெள்ளி மாதிரி. 3வது யுகம் பாத்தீங்கன்னா வெங்கலம் மாதிரி. 4வது யுகம் கலியுகம் பாத்தீங்கன்னா இரும்பு யுகம் சொல்லுவாங்க. ஆனா கடினமான யுகம் தான் இது. ஆனாலும் நமக்கு பக்தி ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும் நமக்கு இதுல.